6th பிளேஸ்ல Thermal Techல இருந்து வரக்கூடிய PSU பத்தி பார்க்க போறோம். Delivery up to 85% of efficiency, silent rifle bearing fan intelligent present, high quality Japanese capacitors, ensures a stable and reliable supply ஓட வருது. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 6880 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 3 verified reviews இருக்கு. 5th பிளேஸ்ல Deep Cool PSU பத்தி பார்க்க போறோம். 750 watt 80 plus gold power supply மாடலா வருது. 120 mm smart hydraulic bearing HYB fan கொடுத்திருக்காங்க. Fan size 120 mm, operation temperature 0 to 40 degrees Celsius வரைக்கும் வரும். Comes with 10 year கான brand warranty தராங்க. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 8135 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 90 verified reviews இருக்கு. 4th பிளேஸ்ல Gigabyte PSU பத்தி பார்க்க போறோம். 80 plus gold fully modular power supply வருது. 120 mm smart hydraulic bearing HYB fan தராங்க. Japanese capacitor and compact size வருது. OVP, OPP, SCP, UVP, OCP, OTP protection எல்லாமே இருக்கு. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 8899 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 441 verified reviews இருக்கு. 3rd பிளேஸ்ல Cooler Master PSU பத்தி பார்க்க போறோம். MWE Gold 750 V2 80 plus Gold certified மாடலா வருது. fully modular power supply இது. Universal current gen motherboard composite ஓட தராங்க. high efficiency, reliability, simplicity ஓட வருது. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 9199 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 50 verified reviews இருக்கு. 2nd பிளேஸ்ல NZXT PSU பத்தி பார்க்க போறோம். 80 plus gold certified 750 watt PSU மாடலா வருது. Modular gaming power supply unit இது. Sleeved main cables and operating 0 to 50 degrees Celsius temperature வரைக்கும் வருது. Support up to 2080 Ti and AMD GPUs Vega 64 வரைக்கும் தராங்க. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 10803 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 118 verified reviews இருக்கு. 1st பிளேஸ்ல Asus ல இருந்து வரக்கூடிய PSU பத்தி பார்க்க போறோம். lower temperature result in a longer lifespan ஓட வருது. 850 watts gold PSU power supply இது. 80 plus gold certification ஓட தராங்க. 10 year கான வாரண்டி இன்க்ளூட் பண்றாங்க. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 17980 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 83 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த PSU மாடல் எல்லாத்தையும் Flipkart and Amazonல தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன்லயும் and first கமெண்ட்ல பின் பண்ற வேணும் அப்படி ஆஃப் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. பட் Amazonல சேம் பிராண்ட் சேம் ப்ராடக்ட் Flipkartல சொல்லுது. சோ அதுக்கு ஆல்ரெடிவா பெஸ்டா செல் ஆகக்கூடிய சில ப்ராடக்ட் லிங்க் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல வேணும் அப்படி ஆஃப் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோ சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப் விஜய் பாபா. See you, have a nice day.